தேவ பிள்ளையே, நீ தோல்விக்காக அழைக்கப்பட்டவன் அல்ல. நீ ரட்சிக்கப்படும் போது ராஜாதே ராஜாவுடைய பிள்ளையாய் மாறுகிறார். நீ அபிஷேகம் பெறும்போது உனக்குள்ளே பரலோகம் ஸ்தாபிக்கப்படுகிறது. உனக்காக கர்த்தர் தம்முடைய தேவ தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள். உன் காலிலே உன் கால் சறுக்கும் போது தம்முடைய கைகளை ஏந்தி கொண்டு போவார். உன் காரியம் ஜெயமாய் முடியும். முழு பரலோகமும் உன்னோடு கூட இருக்கிறது. நீ சாதாரணமானவன் அல்ல. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லவருடைய செல்ல பிள்ளையாய் இருக்கிறார். எந்த மனுஷனையும் உயர்த்த அவரால் முடியும். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த அவரால் முடியும். இன்றைக்கு கர்த்தர் உன்னை தொட விரும்புகிறார். இன்றைக்கு ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்றைக்கு ஒரு புதிய ஆரோக்கியம் உன்னை நிரப்ப போகிறது. மற்றவர்களால் குற்றம் சாட்டப்பட்டு மற்றவர்களாய் அற்பமாய் எண்ணப்பட்டு இருந்திருக்கலாம். இன்றைக்கு நீ ராஜாதி ராஜாவுடைய பிள்ளையாய் மாறுகிறாய். கர்த்தர் தன்னுடைய பெரிய கரத்திலே உன்னை ஒரு கனத்துக்குரிய பாத்திரமாய் ஏந்திருக்கிறார். நீ கர்த்தருடைய கரத்திலே ஒரு அலங்காரமான கிரீடமாக, ராஜாதி ராஜாவுடைய கரத்திலே ராஜ முடியாய் விளங்கும்படி கர்த்தர் உன் தோல்வியை ஜெயமாய் மாற பண்ணுகிறார். இன்றைக்கு இயேசுவின் நாமத்திலே வானங்கள் திறக்கப்பட்டு நீ வெற்றியுள்ள வாழ்க்கை வாழும்படி பரலோக அக்கினி உன்னை நிரப்புவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. எலியாவின் மேலிருந்த ஆவியை, வல்லமையை, அபிஷேகத்தை பல 1000 மடங்கு கர்த்தர் உனக்கு கொடுக்க விரும்புகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் ஜெயங்கொண்டு பிதாவினுடைய சிங்காசனத்தில் வீற்றிருந்தது போல ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் உட்காரும்படி அருள் செய்வேன். தாவீதின் குமாரனாகிய இயேசு கோலியாத்தை ஜெயித்த தாவீதுக்கு கொடுத்த அந்த வெற்றியின் வல்லமையை உங்களுக்குள்ளே வைக்கிறார். ஒரு முறை கரடி என்னை எதிர்த்து வந்தது, சிங்கம் என்னை எதிர்த்து வந்தது, அவைகளை அடித்து வீழ்த்தும்படி உதவி செய்த ஆண்டவர் இந்த கோலியாத்தையும் இன்றைக்கு நான் தோல்விக்கு காரணமாயிருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் முறித்து எனக்கு ஒரு ஜெயம் கொடுப்பார். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு என்னை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீ வாளாகாமல் தலையாவா என்று உடன்படிக்கை பண்ணின தேவனுக்கு ஸ்தோத்திரம்.